ஓ சிக்கு பா என்ன கோவம் நான் கொய்யாக்கா பிடிங்கிட்டேன்னு சொல்லிட்டு தலைமையில் ஏறி நின்றுட்டு 2 பேருக்கும் சண்டை. ஹே ஹாய் ஹலோ எவ்ரிவான், நான் உங்கள் அனு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து உண்மையாகவே உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஸ்பெஷலான வீடியோ. எனக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. என்னடா இவ தரையில் உட்காந்துருக்காரு அதுதான் ஸ்பெஷலாக அப்படின்னு கேட்காதீங்க. நான் சும்மா ஃபன்னுக்கு சொன்னேன். என்னென்னா வந்து என்னுடைய செல்ல பிராணிகளை இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ கேஜை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது பேர்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேர்ட்ஸ் தான், நான் மொத்தம் 4 பேர்ட்ஸ் வளர்க்குறேன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு 2 நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். இவங்க 2 பேர் எனக்கு ரொம்ப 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 ஃபேவரட்டாக. ஸோ ஃபஸ்ட்டு அவங்கள தான் காட்டி ஆகணும். நான் பேசுகிறதே ஒன்று பார்த்துக்கிட்டு இருக்கேன், இன்னொன்று வந்து சாப்பாடு பைத்தியம், அது கீழே சாப்பிட்டுட்ருக்கேன். ஸோ யாருன்னா க்ரீன் பேரட்ஸ். பாருங்கள், கோதை இங்கே வா. யோ கடிக்கிறா வாடி. சரி, இவங்க பேர் வந்து கோதை, ஃபீமேல் தான் இதுவும். ரொம்ப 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 அடக்கமான பொண்ணு, சைலண்ட்டான கேரக்டர்னால் இது கோதை தான். ஸோ இப்போ நான் கோதை வந்து எனக்கு ஃபேவரெட், ரொம்ப ரொம்ப ஃபேவரெட். நான் கோதையை தூக்கிட்டதுனால இன்னொரு மேடம் வந்துட்டுருக்காங்க. சரி கொஞ்சம் நீங்கள் அவங்களையும் நான் காட்டுறேன். கோதை ஓகே செட்டில் ஆகிடுச்சு. இப்போ சிக்கு வந்து அவங்க பேர் வந்து சிக்கு. இப்போ நான் சிக்குவை வந்து இப்படி சாப்பாடு ஏதாவது காட்டினேன்னா ஓடி வந்துடும். கோதை கோதை வேணாம் வேணாம், கம்பலை கிடைக்க. சிக்கு வா. சிக்கு அழகாக ஏறிடும். ஏன்னா நம்ம கோதையை மாதிரி கொஞ்சம் கம்பல் பண்ணி கூப்பிட வேண்டாம். சிக்கு தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கிடச்சிதே. எப்படி கிடச்சிதுன்னா வந்து லாக்டவுன் டைமில் நாங்கள் ஊரில் வந்து லாக் ஆகிட்டோம், ஊரில் எங்கள் பாட்டி வீட்டில். அந்த டைமில் வந்து என் அத்தை பையனுக்கு, என் தம்பிக்கு தான் சிக்கு கம்பல்லாம் பிடிக்குமா, அதுதான். இரு எனக்கு கோயக்கா தரேன் இந்தா அப்படி. அதான் சிக்குக்கு வந்து எனக்கு எப்படின்னா லாக்டவுன் டைமில் தான் கிடச்சிது, என் தம்பிக்கே கிடச்சிது. ஸோ அந்த டைம் நான் வந்து அவங்ககிட்ட எப்படியோ கெஞ்சி கூத்தாடி தயவு செஞ்சு எனக்கு கொண்டு வந்து கொடுத்துரு, எனக்கு க்ரீன் பேரட்ஸ்னால் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு. அவனுக்கு எப்படி கிடச்சிதுன்னா வந்து இப்போ இது ரொம்ப குட்டி, காக்கா கிட்ட வந்து கடி வாங்கி சாகிறதுக்கு இருந்தாங்க இந்த மேடம். அந்த டைமில் என் தம்பி ரொம்ப அடிச்சு பிடிச்சி ஓடி போயிட்டு இதை காப்பாற்றிட்டு எனக்கு மறுநாளைக்கு நான் கேட்டேன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டான், இந்தாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோதை எப்படி கிடச்சிதுன்னா, கோதை வந்து லாக்டவுன்லாம் முடிஞ்சு நாங்கள் சென்னைக்கு கிளம்புற டைமில் ஒரு பக்கத்து வீட்டு ஒரு ஆண்டிக்கிட்ட இருந்தது. அதுவுமே என் தம்பி தான் வாங்கி கொடுத்தான் போல இருக்குது. அவங்ககிட்டயும் கேட்டேன், தயவு செஞ்சு கொடுங்க, இதுக்கு பேர் இல்லை, நான் சென்னைக்கு போகிறேன், எனக்கு கொடுத்துருங்க அப்படின்றதுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க. சரி, இவங்க 2 பேருமே தான் என்னுடைய ஃபஸ்ட்டு ஃபேவரட் பேர்ட்ஸ். அதுலேயும் சிக்கு எனக்கு ரொம்ப மோஸ்ட்லி பிடிக்கும். சிக்கு என்னென்னா சாப்பாடு பைத்தியம், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாள். கோதை அப்படி இல்லை, அழகாக சாப்பிடுவா, எதுவுமே வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாள். கோதைக்கு கொடுத்தேன்னா சிக்கு தன்னுடைய ஃபுட்டை கீழே போட்டுட்டு கோதைக்கிட்டேருந்து பிடிங்கி சாப்பிடுவா. அந்த அளவுக்கு சிக்கு வாழு. கோதை கம்பளை கடிக்காத கோதை. ஏன்னா 2 பேருக்குமே என்னோடய கம்பல்னால் எப்போவுமே பிடிக்கும், கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. பாருங்கள் இப்போ சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது. எங்கே பாருங்கள், கோதை அப்படியே பூனை மாதிரி. ஏன் கோதை பின்னாடி ஒழிஞ்சிக்கிட்டே இருக்க, வா இப்படி. இப்போ எப்படி கடிக்கிறா, மேலே ஏறிட்டா தெரியுதா? கோதை ஏண்டின்னு மேலே ஏறினேன். இப்படி தான் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கோதைக்கு வந்து தலைனா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. இங்கே பாருங்கள் எப்படி மேலே ஏறிட்டா. சிக்கு இந்த நானே தரேன், நீ எதுக்கு கஷ்டப்படுற. சிக்கு கேட்போனே என் ஃபுட்டு தான். ஸோ அதனால் இங்கே வா சிக்கு, இங்கே வா. என் ட்ரெஸ் எல்லாம் ஸ்பாயில் ஆக்கிட்டாங்க. இங்கே வா பா. என்ன கோவம், நான் கொய்யாக்கா பிடிங்கிட்டேன்னு சொல்லிட்டு. நூனுக்கு இங்கே வா பாடி இப்படி செம்மையாக கடிச்சிட்டா. கோதை என்ன மேடம் நீங்கள் இறங்குங்க கொஞ்சம், மேடம் கொஞ்சம் நீங்கள் இறங்குறீங்களா, கடிக்காதீங்க. நான் வான்னு தான் சொன்னேன். சிக்கோ டென்ஷன் படுத்துறாது. எப்படி என்னை கடிக்கிற, எப்படி கடிக்கிற. கோதையோட மைனஸ் என்னென்னா இந்த மாதிரி சிக்கோட மைனஸ் என்னென்னா இந்த மாதிரி பண்ணக்கூடாது. சிக்குக்கு கொஞ்சம் பயம், இது நம்ம ஏதாவது அது பண்ணிவிடுவோம், நம்பிக்கையே கிடையாது சிக்குக்கு பொறுத்த வரைக்கும். இவ ஏதாவது நம்மளை பண்ணிவிடுவா, இப்படி பண்ணால் மேலே தொடவே விட மாட்டான். அந்த அளவுக்கு வந்து சிக்குக்கு ரொம்ப பயம். ஸோ இதுதான், இவங்க 2 பேர் தான் வந்து என்னுடைய மோஸ்ட் ஃபேவரட். கொஞ்சம் கேஜை நான் தள்ளி வச்சுருக்கேன், கேஜ் பக்கத்தில் இருக்கிறனால சிக்கு டப்புன்னு போயிடுறா கேமரா விட்டு. 2 பேருமே வந்து ஃபீமேல் தான். இவங்க 2 பேர் இருந்தால் தான் எனக்கு வந்து டேவே ஃபுல்ஃபில் ஆகும். நான் எங்கேயாவது ஊருக்கு போயிட்டேன்னா கூட என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில், ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் விட்டுட்டு தான் நான் போவேன். அப்போ கூட வீடியோ கால் பண்ணி காட்டுங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு 2 பேருமே எனக்கு வந்து க்ளோஸு. இப்போ என்னன்னா வந்து சிக்கு நான் கம்பலையே நான் கழட்டிடுறேன், ரொம்ப இரிட்டேட் பண்ணுறா. பா அம்மா முடியல, எப்படி என் கம்பலை பிடிச்சி இழுக்கிறா, என் காதோடு சேர்ந்து வருது. இப்போ இழு, இல்லை இப்போ இழு என் கம்பலை பிடிச்சி.
போய் முடி பிடிச்சி இப்படி தான் என் கம்பல் என்னோடய தலை கிளிப்பு இந்த பக்கம் வரா, இதையும் கட்டிடுறேன். இப்படி தான் 2 பேருமே வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் கொய்யாக்காவை பார்த்துட்டியா, அதுதான் வரா. சரி பேருக்கு கொய்யாக்கா அப்படி மறைச்சிட்டேன். சரி இவங்க தான். நீங்களுமே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும், ரொம்பவே வந்து நார்மலாக இருக்கணும். ஏன்னா வந்து ஹியூமன் பீயிங்ஸ் கூட பழகி பழகி கண்டிப்பாக நம்ம மைண்ட் ஃபுல்லாக அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும்னா ஷியோராக நீங்கள் வந்து பெட் அனிமல்ஸ் வாங்கி வளங்க. அவ்வளோவுமே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். அவங்க கூட நீங்கள் வந்து ஒரு 1 hour டைம் ஸ்பெண்ட் பண்ணால் கூட அந்த டே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து மோஸ்ட்லி 4 பேர்ட்ஸ் வளர்க்குறேன். அந்த 2 பேர்ட்ஸ் நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். இந்த 2 பேர்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஃபுல்லாக தெரியுறாள் கோதை. சிக்கு தான் வாழு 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 ஒன்றும் பண்ணலை இதுதான். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா என் காது ரொம்ப வலிக்குது, ரொம்ப ஹார்ஷாக போட்டு சிக்கு இழுத்துட்டால, அதனால ரொம்ப வலிக்குது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது போல் நான் என்ன மாதிரி வீடியோஸ் அண்ட் vlogging டைப்பில் என்ன மாதிரியெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ இவங்க 2 பேருமே என் தலையில் ஏறிட்டாங்க. ஐயோ ஐயோ என் தலை வேற கூசுது. ஸோ இப்படி தான் பண்ணுவாங்களே பாருங்கள், எப்படி ஏறி உட்காந்துருக்காங்க. சிக்கு வேற கோதை தலை மேலே ஏறி நின்றுட்டு 2 பேருக்கும் சண்டை. ஏன் தான் இப்படி பண்ணுறீங்களோ தெரியல. இறங்க சிக்கு. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அண்ட் தென் டேக் கேர், பாய், see you soon. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிவிடுங்க எல்லாத்தையும். ஓகே பாய். எப்படி இறங்கிட்டா எகோதை இறங்கு இறங்க. அப்படி பாவி கோதை. இறங்க இரு, உனக்கு கேஜ் வைக்கிறேன் பக்கத்தில். போ பா, இப்படியே பண்ணிட்டாங்க. இந்தா